வணக்கம் நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜ் கேஸ் சார்ஜிங் தான் பண்ணி இப்போ வேக்கம் போட்டு அது மீட்டரில் கேஜில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட ஒர்க்கை தான் இப்போ அந்த ஷார்ட்டை நம்ம இந்த வீடியோ கொடுத்துருக்க நேயர்களே பாருங்கள். சாம்சங் கேஸ் சார்ஜிங் லைனு இது பிளாக் ஆகிடுச்சு, அதை வந்து க்ளீன் பண்ணி இப்போ சார்ஜ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மற்றும் ஆன்லைன் பட்டனை கிளிக் பண்ண அன்பு நேயர்களே.